டார்க் வெப்ல கிட்டத்தட்ட 1,70,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஒரு யூஸ் பண்ண அண்டர்வேர்ல இருந்து ஒரு கொலைக்கான எவிடன்ஸ கொலைகாரனே டார்க் வெப்ல வித்த வரைக்கும் டார்க் வெப்ல வாங்கப்பட்ட மர்மமான 6 பெட்டிகளை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க இருக்கிறோம். வெல்கம் டு வாவ் ஃபேக்ட்ஸ் தமிழ். நம்ம லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கிறது 5 டைம்ஸ் ஆஃப் த ஃபன். கில்லம்னு சொல்லப்படுற ஒரு யூடியூபர் ரொம்பவே வித்தியாசமா யோசிச்சு $25,000 நம்ம நாட்டு பண மதிப்புக்கு கிட்டத்தட்ட $1,75,000 செலவு பண்ணி டார்க் வெப்ல இருந்து 5 மிஸ்ட்ரி பாக்ஸஸ் வாங்குறாரு. அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பார்த்தப்ப ஒரு பாக்ஸ்ல ரத்தக்கரையோட நிறைய கத்திகள் இருந்திருக்கு. ஒரு சில பாக்ஸ்ல உடைஞ்சு போன பழைய பொம்மை, சில பாக்ஸ்ல போதை மருந்து கூட இருந்திருக்கு. கடைசி பாக்ஸ்ல தான் அவருக்கு பல்பு கொடுக்கிற மாதிரி ரொம்பவே கேவலமான ஒரு பொருள் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட $1,75,000 ரூபாய் செலவு பண்ணி வாங்கின அந்த பாக்ஸ்ல ஏற்கனவே யூஸ் பண்ண ஒரு அண்டர்வேர் இருந்திருக்கு. ஏண்டா அண்டர்வேர் எல்லாமாடா 1,70,000 வாங்குவீங்க? அதுவும் புதுசா இருந்தா கூட பரவாயில்ல, ஏற்கனவே எவனோ யூஸ் பண்ணதை வாங்கியிருக்கானுங்க. நம்ம லிஸ்ட்ல 5வது இடத்துல இருக்கிறது மர்டர் பாக்ஸ். தி பாய்ஸ்னு சொல்லப்படுற ஒரு யூடியூப் சேனல்ல டார்க் வெப்ல இருந்து வாங்கின ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த பாக்ஸ்குள்ள ஒரு லேடியோட ஷூ, ஒரு கயிறு, அப்புறம் ஒரு பொண்ணை கொலை பண்ணி மரத்துல தொங்க விட்ட மாதிரியான 3 போட்டோ, அப்புறம் ஒரு கத்தி, ரத்தக்கரையோட ஒரு ட்ரெஸ்ன்னு ஒரு கொலைக்கு சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே அனுப்பி வச்சிருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே பயந்து போன அவங்க போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த பொண்ணு யாரு, இந்த பாக்ஸை அனுப்புனது யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. Guys, these are photos of an actual woman. Like, one of them looks like she's even hanging from a tree. நம்ம லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்கிறது பயோஹசார்ட். அலெக்ஸ் மைனர் ஒரு ஃபேமஸ் யூடியூபர். இவரும் டார்க் வெப்ல இருந்து ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸை வாங்கியிருக்காரு. அந்த பாக்ஸ்ல ஒயிட் கலர்ல கொஞ்சம் பவுடர், துருப்பிடிச்ச பழைய ஷேவிங் பண்ற கத்தி, அப்புறம் பயோஹசார்ட்னு எழுதப்பட்ட ஒரு கேப்சியூலும் கடைசியா ஒரு வார்னிங் லெட்டரும் இருந்திருக்கு. உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், சில கெமிக்கல்ஸ், கேஸஸ் தான் பயோஹசார்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணுதான் அந்த கேப்சூலுக்குள்ள இருந்திருக்கணும்னு அலெக்ஸ் சொல்றாரு. அந்த வார்னிங் லெட்டர்ல, டியர் ஃப்ரெண்ட், வாழ்க்கை ரொம்பவே மர்மமானது. நிச்சயமா உங்களுக்கு தெரியாது நீங்க எதை தொட்டிருக்கீங்கன்னு, அதனால என்ன பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியாதுன்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அலெக்ஸ் ரொம்பவே பயந்து அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிட்டு தான் சொல்றாரு. அதுல ஏதாவது வைரஸ் இருந்துச்சுன்னா அலெக்ஸ் இந்நேரம் இறந்திருப்பாரு. ஆனா இப்போ வர அலெக்ஸ்க்கு எதுவுமே ஆகல, நல்லா தான் யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்காரு. நம்ம லிஸ்ட்ல 3வது இடத்துல இருக்கிறது எ மான்ஸ்டர். ஸ்ட்ரோமெடின்னு சொல்லப்படுற ஒரு யூடியூப் சேனல்ல $1000 டார்க் வெப்ல வாங்கப்பட்ட ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸை அன்பாக்ஸ் பண்றாங்க. ரொம்பவே பெருசா இருந்த அந்த பாக்ஸ்குள்ள சின்ன குழந்தைங்க எல்லாம் விளையாடுற மாதிரியான ஒரு சைக்கிளும் கொஞ்சம் சின்னதா இன்னொரு பாக்ஸும் இருந்திருக்கு. அந்த பாக்ஸ்குள்ள ஏதோ அசைற மாதிரி இருந்ததை பார்த்த யூடியூபர் ரொம்பவே பயந்து போய் போலீஸ்க்கு கால் பண்றாரு. போலீஸ் வந்து அந்த பாக்ஸை ஓபன் பண்ணப்போ அதுக்குள்ள இருந்து ஒரு மிருகம் ரொம்பவே வேகமா ஓடினதா சொல்றாரு. அந்த மிருகம் ஓடின மாதிரியான எந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜுமே அவர் வந்து காட்டல. நம்ம லிஸ்ட்ல 2வது இடத்துல இருக்கிறது தி க்ளோரி சர்ப்ரைஸ். அமெரிக்கன் யூடியூபரான ஜஸ்ஹீன் ஹோ டார்க் வெப்ல ஒரு பாக்ஸை வாங்கியிருக்காரு. $100 வாங்கின அந்த பாக்ஸ்ல ஒரு பொம்மை ரத்தக்கரையோட இருந்திருக்கு. வேற எதுவுமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்பவே கேஷுவலா அந்த பாக்ஸ்குள்ள கைய விட்ட அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அந்த பாக்ஸ்குள்ள ரத்தத்தோட ஒரு சிரஞ்சு இருந்திருக்கு. ஜஸ்ஹீன் தெரியாம அதை அழுத்தினதுனால கொஞ்சமா ரத்தம் அவர் மேலையும் பட்டிருக்கு. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, அவர் சேஃப்டிக்குன்னு கிளவுஸ் எதுவுமே போட்டுக்காம இருந்திருக்காரு. There is a syringe with blood in it. That is insane. நம்ம லிஸ்ட்ல 1வது இடத்துல இருக்கிறது நாம்பிரேன்ஸ் மிஸ்ட்ரி பாக்ஸ். நாம்பிரேன்னு சொல்லப்படுற ஒரு யூடியூபர் தான் நம்ம லிஸ்ட்லயே வித்தியாசமான மிஸ்ட்ரி பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணது. இவர் வாங்கின மிஸ்ட்ரி பாக்ஸ்ல 3 கண்டெய்னர்ஸ் இருந்திருக்கு. ஒரு கண்டெய்னர்ல யூரினும், இன்னொரு கண்டெய்னர்ல மனிதர்களோட ஃபியூக்கல் ப்ராடக்ட், அதாவது மனிதர்களோட மலமும், இன்னொரு கப்ல யூஸ் பண்ண டாய்லெட் பேப்பரும் இருந்திருக்கு. இவ்ளோ அருவருப்பான விஷயத்த கையால தொட்ட அந்த யூடியூபர் எப்படியெல்லாம் சத்தம் போட்டிருப்பாரு. Okay. Open my eye. இப்படித்தான் இவ்ளோ ஆபத்தான, அருவருப்பான, கேவலமான விஷயங்கள் டார்க் வெப்ல இருக்குன்னு தெரிஞ்சும் யூடியூபர்ஸ் எல்லாம் வியூஸ்க்காக இன்னைக்கும் கூட இந்த மாதிரியான மிஸ்ட்ரி பாக்ஸஸ் வாங்கி அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.